நடந்துருச்சு. ஓகே, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது. தேவையில்லாம கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நம்மளால என்ன கன்ஃபியூஷனா அதுல கம்பெனி அவனுக்கு அப்பா அவனுக்கு ஒய்ஃபுக்கு அப்புறம் நான் அண்ணா வந்துட்டேன்னா அண்ணாக்கு பிடிச்சிக்க அங்க டிசைட் பண்ணிட்டியா. அப்புறம் நம்மளால எத்தனை பேர் இருந்தா ஒரே பரிவார் மாதிரி இருக்கா இங்க. அப்புறம் அவனுக்கு டெத் டைம்ல ஃபயர் பண்ணிட்டேன்னா அப்புறம் நம்மளுக்கு ஏன் கூப்பிடலையாங்க. கூப்பிட்டுமே செக்யூரிட்டி வர சொன்னோம்ல. நானே கூப்பிட்டேன் சொல்லிட்டு வந்தாங்கல்ல. நான் கூப்பிட்டு பேசினேன். விபூதி கிட்ட நான் கூப்பிட்டு சொன்னேன். மாடி சூழலுக்கு வருது போய் பாத்துக்கங்கன்னு எல்லா ரூம்லயும் சொல்லியிருக்கல. இல்ல நானே டைரக்டா கூப்பிட்டு விபூதி கிட்ட பேசுறேன். பிரதீப் கிட்ட பேச சொன்னேன். பாரி கிட்ட பேச சொன்னேன். யாருமே வரல. எனக்கு தெரியாதுங்க. நான் என்ன சொன்னேன் சார்? என்ன சொல்றாங்கன்னா நான் கேட்டேன். செக்யூரிட்டி வந்து கேட்டிருக்கேன். நாங்க எல்லாம் வர மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன பண்ண முடியும் அதுக்கு மேல? நாங்க வர மாட்டோம்னு சொல்லிட்டீங்க. நான் என்ன பண்ணுவேன்? ஃபேமிலி இங்க வந்து சார் ஃபேமிலி போய் சார் அது எனக்கு தெரியாது தம்பி. நான் எட கோயிலோ செட थोरे கோயில அவசர சை கொச்சட ராஜேந்திரன் ஈவினிங் வந்து செக்யூரிட்டி ஃபோன் பண்ணி வர சொல்லிருக்கு. இவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா நாங்க வர மாட்டோம்னு சொல்றாங்க. நான் என்ன பண்ண முடியும் அதுக்கு மேல? நான் என்ன பண்ண முடியும் சொல்லு. तापर और कर कौन डाल पछी को 3 घंटा मैं हम वेट करेंगे. 3 घंटा நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அந்த ஃபேமிலிக்கு கிரோக் பிரதர் ரெஸ்பெக்ட் கரெக்டா ரெஸ்பெக்ட் பண்றதுக்காக நான் 3 घंटा நான் வெயிட் பண்ணாங்க. கிரிமிட்டோட நீங்க யாரும் வரல. நான் இருந்தேன். கிரிமேஷன் நான் இருந்தேன். அங்கதான் நானு மேடம் 2 பேரும் அங்க இருந்தோம். 7:30 அதான் நான் சொல்ல வரேன். எல்லாம் ப்ரே பண்ணி அவங்களை அனுப்பிச்சு வச்சோம். தெரியுமா? ரெஸ்பெக்ட் பண்ணோம். some brother girl ஓட வயலில் ரிங் கட் பண்ணி அது பாடியில வச்சு பூஜா பண்ணி அப்புறம் தான் இது பண்ணாங்க. பூஜா பண்ணி 3 घंटा அங்க வெயிட் பண்ணி எல்லா ப்ரொசீஜர் முடிச்சு ஃபயர் போடுற வரைக்கும் ஃபேமிலி கூட்டிட்டு போய் ஆபீஸ் கூட்டிட்டு போய் எல்லாம் பண்ணி நானு மேடம் எல்லாரும் இருந்தோம். கிரிமேஷன் போட்டோ கமிங் you did not come. வீடியோ பார்த்தாங்க. வீடியோ பாத்தீங்களா? அந்த பையன்